சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இப்போ வந்துட்டு இது தேனி டிஸ்ட்ரிக்ட் உள்ள சின்னமனூர். இயற்கை வளங்களை மையமாக கொண்ட நம்ம சின்னமனூர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம இப்படியே தான் ஊருங்க, சென்னை இப்படி நிறையா இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இப்படியே நம்ம போயிட்டு இருந்தால் இங்கே இந்த சைடு தான் நம்ம மேகமலை இருக்குது. மேகமலை வந்து தேயிலை தோட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். பாருங்க, இங்கே வந்து தென்னந்தோப்பு நிறையா இருக்குங்க. தென்னந்தோப்பு இப்படி நம்ம அப்படியே வந்துட்டு இந்த ரோடு பார்த்திங்கன்னா, இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ரோடு தான் நம்ம மேகமலைக்கு போகிற ரூட்டு. நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். இங்கே வந்து தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் இங்கே நிறையா இயற்கை வளங்கள் இருக்குங்க. நம்ம மனசு இந்த பக்கம்லாம் போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். எப்பயுமே நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷர் ஆகும். அதனால நம்ம ஹாலிடேஸ் இந்த டைமில் வந்து சின்னதாக ஒரு டூர் போயிட்டு வரலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக, எவ்வளோ இயற்கையாக நமக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தூய்மையான காற்று, பசுமை நிறைந்த வளங்கள், இந்த மாதிரி நமக்கு பார்க்கும்போது மனசு கொஞ்சம்